வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எல்இடி பல்ப் இருக்குல்ல, பிலிப்ஸ் எல்இடி பல்ப்பு, அந்த பல்ப்பு சுத்தமாக எரியல. அந்த பல்பை எப்படி எரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ரிப்பேர் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த டியூப் லைட் எரியல மட்டும் செக் பண்ணிக்கலாம். அந்த பல்பு சுத்தமாக எரியல. ஓகேங்களா? அது வயல இந்த பல்பு எப்படி எரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஓப்பனர் இருக்குது இல்லைங்களா, இந்த ஓப்பனரை இப்படி அழுத்தி பிடிச்சி இப்படி தள்ளிங்கன்னா இப்படி ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? கட் பண்ணி இந்த ஒயர் இருக்குல்ல, அந்த ஒயரு ஒயரை பிரிச்சிடுறேன். பிரிச்சுட்டு இந்த எல்இடி ஸ்ட்ரிப்பு வெளியே இழுத்திங்கன்னா அப்படியே நீட்டாக வந்துகிட்டே இருக்கும். நீட்டாக வந்துட்டு இங்கே ஒரு லைனு, இங்கே ஒரு லைனு, இதை நல்லா சுத்தம் பண்ணிப்போம். ஆன் பண்ணிட்டியா? இது மைனஸ் வோல்டேஜு, இது ப்ளஸ் வோல்டேஜ். இது ரெண்டும் ஒன்றும் டச் ஆகுதான்னு க்ளீன் பண்ணி பார்த்துக்கணும். இந்த பல்பு ஃபியூஸ் போயிடுச்சு, கருப்படிச்சிச்சு சென்ட்ராக, அதனால் ஃபியூஸ் போயிடுச்சு. அதனால் அடுத்து என்ன லைனில் இருக்குதுன்னு பார்த்து அதை மட்டும் கண்டினியூ பண்ணால் சரியாக போயிடும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த லைன் வந்து ப்ளஸ் வோல்டேஜ், இந்த லைன் வந்து மைனஸ் வோல்டேஜ். இது கண்டினியூட்டி சீரீஸ்க்காக, பல்பு சீரீஸில் தான் வந்து ஒர்க் ஆகும். அதனால் ஏன்னா இங்கே ப்ளஸ் வோல்டேஜ் வந்து சீரீஸில் போகும். அதனால் இங்கே கட் பண்ணுறோம், நம்ம ஒன்றா சேர்த்துடுறோம். இந்த பல்பு டம்மி ஆக்கிடுறோம். இந்த பல்ப் இருக்கு இல்லையா, இந்த பல்பு டம்மி ஆக்கிடுறோம். இந்த ரெண்டு லைனுமே பண்ணியாச்சு. இது மைனஸு, இது ப்ளஸ்ஸு, இது சீரீஸ் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த லைன்ஸ்லாம் வந்து கிளியர் பண்ணிப்போம். ரொம்ப திருப்பிடிச்சி ரொம்ப நாசமாக இருக்குது. பேசிக்கான விஷயந்தான். இது வந்து ரெண்டு வந்து ப்ளஸ்ஸு, இது வந்து ஏற்கனவே இருந்த கனெக்ஷன்லேயே கொடுத்துடணும்.
மைனஸ் வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி, ஏன்னா அந்த கனெக்ஷன் வந்து சுத்தமாக இல்லை, அதனால் ஏற்கனவே சுத்தம் பண்ணி வச்சுருந்தோம்னா அந்த லைனில் கொடுத்துட்றோம். பல்ப் கட். இப்போது டியூப் லைட்டு ஓகே, எல்லா பல்புமே கிளியராக எரியுது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஓகேவா? இப்போ ஃபிட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பட்டி இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து அப்படியே உள்ளே போய்டும், உள்ளே போயிடும். எடுத்த மாதிரி தான். இப்போ எண்டிங் வந்துடுச்சு நமக்கு, அதனால் மைனஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த மைனஸ் கனெக்ஷன் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம். இந்த ஒரு பல்பை சுத்தமாகவே கட் பண்ணி எடுத்துருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 2 சால்வையும் பக்காவாக பண்ணியாச்சு. இந்த மேல் முடி இல்லைங்களா, இந்த மேல் முடி சுத்தம் பண்ணுறோம். இங்கே தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி அப்புறம் வெயிலில் காய வச்சுட்டு க்ளீன் பண்ணி போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இப்படிலாம் பண்ண போகிறீங்க. எடுத்துடுங்க. லாக் ஆகிடுச்சு. இந்த லாக்கு இப்போது செக் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, பக்காவே இருக்குது உங்களுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இதே போல் பல்ப் எரியல அப்படின்னா ஈஸியாக ரெடி பண்ணிடலாம்.